ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு டிஎன்பிஎஸ்சி டாப் 10 தமிழ். இப்போ நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் டைப்ரைட்டிங் ரிசல்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இது போல் வீடியோக்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய டிஎன்பிஎஸ்சி டாப் 10 தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ப்ரைவேட் வெப்சைடு. இந்த ப்ரைவேட் வெப்சைட் அப்படின்னு தான் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக பார்க்கலாம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் இன்றைக்கி வருது, நாளைக்கு வருதுன்னு கண்டிப்பாக தான் சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா, இதில் எதுவுமே இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண கிடையாது. இதில் பார்த்தீங்கன்னா 30/10/2019 சொல்லியிருக்காங்க. எல்லா வெப்சைட்லையும் பார்த்தீங்கன்னா 30/11/2019 கொடுத்துருக்காங்க. அதே போல் மற்ற வெப்சைட்னு பார்த்துடலாம். இந்த வெப்சைட்டில் என்னென்னு கொடுத்துருக்கான்னு பார்ப்போம். இதுலேயும் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, நிறைய வெப்சைட் 30ஆம் தேதி தான் கொடுத்துருக்காங்க. தவிர எல்லாமே நீங்கள் அதை நம்பிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக ரிசல்ட் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் 30ஆம் தேதி போட்டுருக்காங்க. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அக்டோபர் 31 10 மணிக்கு வருவதாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வருவதாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இன்னும் அப்டேட் பண்ணவே கிடையாது. ஏன்னா 10:30 மணி ஆகிடுச்சு. இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இன்னும் அப்டேட் பண்ணலை. அஃபிஷியல் வெப்சைட்லேயே நம்ம போய் பார்க்கலாம். இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் என்ன தான் கொடுத்துருக்காங்க. இப்போ அஃபிஷியல் வெப்சைட் பார்த்திங்கன்னா எரர் காட்டுது. ஓகே, இந்த பேஜஸ் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதற்காக பார்த்தீங்கன்னா, ஷார்ட் அண்ட் மட்டும் ரிசல்ட்டு இங்கிலீஷ் சீனியர் இல்லை ஜூனியர், ஃப்ரீ ஜூனியர், ஹை ஸ்பீட் கூட எழுதியிருப்பீங்க. ஆனால் அதற்கான ரிசல்ட் இன்னும் வெளியிடலை. வெளியிட்ட உடனே நம்ம உடனுக்குடன் வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஓகேங்களா? கண்டிப்பாக அந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டைப் ரைட்டிங் எந்த முறையும் நம்ம உடனுக்குடன் வீடியோ உங்கள் நிறைய பெறுவது டிஎன்பிஎஸ்சி டாப் 10 தமிழ். நன்றி, வணக்கம்.